மரக்காணத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த எக்கியார் குப்பம் அப்படிங்கிற பகுதியில் உங்களுக்கு தெரியும், கடந்த 3 நாட்களாக கள்ளசாராயத்தின் பொருட்டு கள்ளசாராயத்தினால அதை குடித்துவிட்டு உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே போகுது. முதல்ல 3 பேர் அப்படின்னு சொன்னாங்க, பிறகு 5 பேர் ஆச்சு, 10 பேர் ஆச்சு, இப்ப 10 பேருக்கு மேல போய் 14, 15 எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. ஒரு நாடு அப்படிங்கிறது நாங்க பூரண மதுவிலக்க அமல்படுத்துவோம் அப்படின்னு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்ச இந்த திராவிட மாடல் அரசு இப்ப ஒரு கள்ளச்சாராயம்ங்கிறத பல ஆண்டுகளாக அந்த பகுதி மக்களும் சரி பெண்களும் சரி போய் போராடிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்குறாங்க, உள்ளூர் காவல் நிலையங்களை மனு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் நடந்தும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படவே இல்லை. நாங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறோம், நாங்க வந்து வந்தாலே நாங்க மதுவை உண்மையிலே முற்றிலும் முழுவதுமாக அகற்றிடுவோம் சொன்ன இந்த திராவிட மாடல் அரசு இப்ப என்ன அப்படின்னா கள்ளச்சாராயத்துக்கு துணை போயிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வைக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளரையும் அங்க இருக்கக்கூடிய துணை ஆய்வாளரையும் நீங்க மாத்திரீங்க, பணியிட மாற்றம் செய்றீங்க அல்லது வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க தவறு பண்ணிருக்காங்க அல்லது தவறுக்கு துணை போயிருக்காங்கன்னு தமிழக அரசே ஒற்றுக்கொண்டிருக்கு. ஆனா இது விஏஓக்கு தெரியுமா இல்லையா, ஆர்ஐக்கு தெரியுமா இல்லையா, வட்டாட்சியருக்கு தெரியுமா இல்லையா, ஏன் அவங்க எல்லாம் இடமாற்றம் செய்யல, இல்ல அவங்க எல்லாம் ஏன் தகுதி நீக்கம் செஞ்சு பதவியை விட்டு பிடிங்க எரிஞ்சிருக்கணும்ல. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 200க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்னைக்கு இளம் விதவைகள் அந்த ஊர்ல நிக்கிறாங்க.